ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா லவ் பேர்ட்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். லவ் பேர்ட்ஸ் வாங்கலை, சர்மிளாக்கா வீட்டில் இருந்துச்சு கொடுத்தாங்க. ஏன்னா புசி தொல்லை தாங்க முடியல அப்படின்ட்டு. நம்ம வீட்லேயும் ஒயிட்டி இருக்கா, ஆனால் ஒயிட்டி சொன்னால் அழகாக புரிஞ்சுப்பான், அதை போய் தொல்லை பண்ண மாட்டான். ஏன் கூண்டு பெருசாக வாங்கியிருக்கோன்னா, சர்மிளாக்கா வீட்டில் இருந்த கூண்டு இதில் பிக்கு வச்சுருப்பேன் பாருங்கள். அதில் சின்ன கூண்டாக இருந்துச்சு, பானை வைக்க முடியாது. முட்டை வேற இட்டுருச்சு காலையில் கூண்டை க்ளீன் பண்ணும்போது. அதனால தான் கூண்டை மாற்றிடலாம், அதுக்கு பானை வச்சு எல்லாம் ரெடி பண்ணலான்ட்டு அழகாக ரெடி பண்ணியாச்சு. இந்த சின்ன கூண்டு தான், ஏன்னா 6 கிளிக்கு இந்த கூண்டு பத்தாது, பானையும் வைக்க முடியல. அதுக்காக தான் இந்த அளவுக்கு நல்ல பெரிய கூண்டாக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். அண்ணன் கூண்டு நல்லா பெருசாக வாங்கினாங்க. பானை 3 பானை அழகாக பெருசு பெருசாக 3 பானை அது முட்டையிடுறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டு, சாப்பிட்றதுக்கு அந்த பாக்ஸு தண்ணிலாம் வைக்கிற பாக்ஸ் எல்லாம் வாங்க மறந்துட்டாங்க. நானும் தான் கூட போயிருந்தேன், ஆனால் சொன்னேன், ஆனால் அண்ணன் கவனிக்கலை போல் சரியா. அதனால் சரி நாளைக்கு வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு சின்ன இந்த கப்பு மாதிரி இருக்கிறதுல ஒன்றில் ஃபுட்டுக்கும் ஒன்று தண்ணிக்கும் அழகாக 2 சைடில் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. கூண்டு பானைலாம் வாங்க தெரிஞ்சவனுக்கு அந்த சாப்பிட்றதுக்கு பாக்ஸ் வாங்க தெரியல, எனக்கு கூட ரொம்ப ஓட்டிகிட்டு இருந்தாகா. நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள், லவ் பேர்ட்ஸை எப்படி பார்த்துக்கணும், எப்படி வளர்க்கணும்னு. ஏன்னா எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாசல் சைட்லேயே இருக்க விண்டோ கிட்ட அழகாக கூண்டை எடுத்து 2 சைட்லேயும் கட்டு கம்பியெல்லாம் போட்டு முறுக்கி அண்ணன் ஸ்ட்ராங்காக நல்லா கட்டிட்டாங்க. நம்ம வீட்டில் ஒயிட்டியும் இருக்கான், சர்மிளாக்கா வீட்டு புசியும் அடிக்கடி இங்கே தான் வருவான். அவங்க கிட்டேருந்து கிளியை அழகாக காப்பாற்றணுன்னு தண்ணி ஃபுட் எல்லாம் வச்சுட்டு கிளியை அழகாக அந்த கூண்டில் விட போகிறோம் பாருங்கள். அது ஓகே, எப்படி தூக்குவ? நீ தான் பிடிச்சிருக்க, நான் பிடிக்கல, ஓகேவா? இன்னும் இந்த கேப்பில் பறந்துடாது. நான் சொல்கிறத கேளு, நான் பிடிச்ச உள்ள விட்டுருவேண்ணா. ஓட்ட இந்த பக்கம் கேப்பு பெருசாக இருக்குண்ணா. இப்போ ஓகே. இன்னும் போகலையா? சரி நான் விரட்டி விடவா? நீ பிடிச்சிக்கோ, நீ கூண்டு அந்த சைடில் பிடி. நான் பிடிக்க வேணாம்ல அண்ணா, நான் பிடிக்க வேணாம்ல. ஒன்று போயிடுச்சு. கூப்பிட்றத பாரு. ரெண்டு போயிட்டா. என் கை எடுக்க முடியாது, நீ தான் எடுக்கணும். அது கூப்பிடுது பாருமா, இங்கே வாங்க இங்கே வாங்கன்னு. உள்ள போடா தங்கம், உள்ள போங்க செல்லம், உள்ள போங்கடா. இங்கே இருங்க, உள்ள போயிட்டா பாருங்க 2 பேர். நீங்களும் போங்க. நீங்கள் 2 பேர் 3 பேர் போங்க. செல்லம் இல்லை, அழகா போயிடுங்க. அழகு போங்கடா தங்கம். வேணாம் வேணாம் வேணாம், போமா. போ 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 போ. வெரி குட். இன்னும் 1, இன்னும் 2 நிற்கிது. ஒருத்தக கம்பியில் நிற்கிறாக. செல்லல, போயிடுங்க. அழகு போயிடுங்க. தங்கம் போயிடுங்க. உள்ளே போமா. வேகமாக கூப்பிடு. ஹலோல நீ கூப்பிட்டா வருவாங்க, கூப்பிடு. கோ கோ கோ, ஓடுங்க. செல்லல. இப்போ தான் உள்ளே போகிறாக. புது வீட்டுக்கு ஓடுங்க. வெரி குட். இன்னும் 1 தான் நிற்கிது. அப்போ இல்லை, அதை விட்டு கீழே வர மாட்டேங்க. ஏன் செல்லாம் நீ மட்டும் இறங்க மாட்டேங்கிற? 6 லவ் பேர்ட்ஸுமே இந்த கூண்டுலேருந்து இந்த கூண்டுக்கு அழகாக பத்திரமாக மாற்றியாச்சு. அதில் ஒருத்தக மட்டும் பானையை போய் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை நான் அவசரத்தில் ஆர்வத்தில் கத்திட்டேன், அதனால தான் அந்த வாய்ஸை கட் பண்ணிவிட்டு நான் பேசி எடுத்திருக்கேன். ரொம்ப வேகமாக கத்திட்டேன். அண்ணன் இங்கே பாரு, இகத்தான் குட்டி போட்டிருக்காக போல், சாரி முட்டையிட்டிருக்காக போல் அப்படின்னு கூட சொல்லிட்டேன். ஆனால் அந்த முட்டையும் எடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து அண்ணன் வச்சுட்டாங்க, டிஷ்யூ பேப்பரில் வச்சு கீழே வச்சுருக்காங்க. நாளைக்கு எந்த பானையில் முட்டை இட்டிருக்கோ அதில் இதை வச்சு
வச்சுருவோம் அப்படின்ட்டு. இன்ஷா அல்லாஹ் அதையும் அது ஏற்றுக்கணும், அதான் என்னோடய ஆசை. வேறு ஏதாவது இதில் எனக்கு டிப்ஸ் கொடுக்குறா இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி விலாக் மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.